We are from Vellore. We are enjoying very much. Happy. So happy. Jolly Jim. ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளூர் ஃபோர்ட் பக்கத்தில் இருக்க பறவைகள் அட்டகாசம்ங்கிற எக்ஸிபிஷனுக்கு தான் வந்திருக்கோம். இந்த எக்ஸிபிஷனோட மெயின் கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொபாட்டிக் பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் பேஸ் பண்ணி தான் இருக்குது. டிக்கெட் சார்ஜஸ்லாம் வந்து 60 ருபீஸ் ஃபார் அடல்ட்ஸ் அண்ட் 50 ருபீஸ் ஃபார் சில்ட்ரன் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்மளும் டிக்கெட்டை வாங்கிட்டு நேராக உள்ளே போயாச்சு. உள்ளே போனதுமே இந்த ரொபாட்டிக் பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸை தான் நம்ம முதல்ல பார்ப்போம். ஸோ செம்ம க்ரௌட் இருந்துச்சு. அந்த க்ரௌடில் அடிச்சு பிடிச்சி நம்ம போய் அந்த பேர்ட்ஸை பார்த்து அதுக்கு இன்னும் ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டுருக்கு. அனிமல்ஸ்லாம் என்னவோ ஒன்றுக்கு ஒன்று கதை பேசிகிட்டு இருக்கு. நீங்களே அந்த பறவைங்க பண்ணுற அட்டகாசத்தை பாருங்களேன். பங்கு புட் த சாங். இது கூட பரவாயில்ல, அந்த புலியும் பாண்டாவும் அப்படி என்ன கதை தான் பேசும் தெரில. சொந்த கதைலாம் பேசும் போல ரொம்ப நேரமாக ரெண்டும் ஒன்று பார்த்து பேசிக்குதுங்க. ஸோ எது எப்படியோ இது நம்மளுக்கு பிடிக்குதோ இல்லையோ, அங்கே இருக்கிற சின்ன குழந்தைங்கள்லாம் அது ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. இதை பார்க்கும்போது நம்ம மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதில் வெளியே போனதுமே வந்து 3D பேனர்ஸ் இருக்குது ஃபோட்டோஷூட்காக. ஸோ நிறைய பேர் அங்கே வித்தியாசமாக பெரியவங்க கூட குழந்த மாதிரி அட்ராசிட்டி பண்ணி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. Me and my brother enjoyed a lot of the exhibition and we take 3D photos. It was very enjoying. Is this birds and animals are interesting for you? It's very interesting. It's looking like a realistic. You came here with family? Yes, I came here to take photos and play with my grandfather and grandma. Okay, thank you. ஸோ இந்த ஃபோட்டோ பேனர்ஸை முடிச்சு அந்த பக்கம் போனால் ஃபுல்லாக ஹோம் அப்ளையன்சஸ் அண்ட் ஃபேன்சி ஸ்டோர்ஸ் அப்படி நிறைய ஷாப்ஸ் அண்ட் கேம்ஸ்லாம் இருந்தது. ஸோ எப்பயும் நார்மலாக இருக்கிற எக்ஸிபிஷன்ஸில் இருக்கிற மாதிரி கடைங்கள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ இந்த கடையெல்லாம் க்ராஸ் பண்ணி வெளியே போனால் ஸோ அட்லாஸ்ட் ரைடு தாங்க. வித்தியாசமான ரைட்ஸ் இருந்தது அண்ட் ரொம்ப த்ரில்லிங்கான ரைட்ஸும் இருந்தது. நிறைய பேர் அதில் ஏறி செம்மையாக கத்திட்டு இருந்தாங்க. குழந்தைங்களாம் சின்ன ரைடில் போய் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஓவராலாக இந்த எக்ஸிபிஷன் வந்து பார்த்திங்கன்னா ஓகே, இட்ஸ் அ குட் டைம் பாஸ் ஃபார் வெள்ளூர் பீப்புள்ஸ் அண்ட் அடல்ட்ஸ்க்கு இது எந்த அளவுக்கு பிடிக்கும் தெரில. மேபி அவங்க ரைட்ஸ் என்ஜாய் பண்ணலாம். பட் இந்த ரொபாட்டிக்ஸ்லாம் வந்து கிட்ஸுக்காகவே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு எக்ஸிபிஷன் சொல்லலாம். Not for the promotion, just explore this for Vellore peoples. ஹாய், நான் இப்போ வெள்ளூர் எக்ஸிபிஷனுக்கு வந்திருக்கேன். நியூவாக ரோபோட்டிக் பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் வச்சுருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்ல சவுண்ட் எஃபெக்டோட குழந்தைங்க என்ஜாய் பண்ணுற மாதிரி நல்ல மாடல்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ப்ளஸ் ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுக்கிறதுக்காக நிறைய ஸ்டில்ஸ் வச்சுருக்காங்க. நிறைய என்ஜாய் பண்ணி எல்லோரும் நின்று போக முடியாத இடத்துக்கெலாம் நின்று இங்கேயே ஃபோட்டோ எடுத்துக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பசங்க எல்லா இடத்துலையும் நின்று ஃபோட்டோ எடுக்கிறது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அவங்களோட போக முடியாத இடத்துக்கு இங்கே நின்று எடுத்துக்கிறது வந்து அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். எங்களுக்கும் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. தேங்க்யூ.